Hi friends, welcome to Riya Sisters. இன்னைக்கு நான் உங்க கூட ஒரு ஹெல்த் டிப் ஷேர் பண்றேங்க. நம்மளுக்கு கோல்டு பிடிச்சா எப்படி நம்ம அதை சுலபமாக சரி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு கற்பூரவள்ளி நான் இந்த மாதிரி நல்ல பச்சை பசேன்னு இருக்கிறது எடுத்திருக்கேங்க. இப்போ அதோட இலைகளை மட்டும் எடுத்துக்கிறேங்க. நல்ல இலைகளை வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஈரம் இருக்கணுங்க. ஏன்னா நம்ம இந்த சிரப் செய்கிறதுக்கு நம்ம இலைகளை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறது இல்லைங்க, கையிலேயே தான் சார் பிழிஞ்சு எடுக்க போகிறோம். அதனால கண்டிப்பாக இலையில கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கணுங்க. இப்போ இலையை நம்ம உள்ளங்கையில் எடுத்து வச்சுக்கணுங்க. நாளாக மடிச்சுட்டு நம்ம நல்லா அதை கொஞ்சம் கிள்ளி விட்டுட்டு நல்லா நசுக்கணுன்னா நல்ல சார் வருங்க. இலையில ஈரத்தன்மை இருக்கணும். இந்த மாதிரி ஆயிருங்க. கொஞ்சம் சார் வந்திருக்குது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி எல்லா இலைகளிலிருந்தும் நம்ம சார் எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா இலையிலையும் தனித்தனியாக சார் பிழிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் அந்த சக்கையை எடுத்து நம்ம மொத்தமாக சார் எடுத்துக்கலாங்க. நல்ல சார் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த சிரப் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாங்க. நல்ல நெஞ்சு சளி எல்லாத்தையும் நல்லா சரி செய்யுங்க. குழந்தைகளாக இருந்தால் 1 டீஸ்பூன் போதுங்க. பெரியவங்கன்னா 2 டீஸ்பூன் வரைக்கும் சாப்பிட்லாங்க. இந்த சிரப்பை ஒரு நாளைக்கு 4 டைம்ஸ் சாப்பிட்லாங்க. நைட் டைம் நீங்கள் சாப்பிட்டு சுடு தண்ணி குடிச்சிட்டு படுக்கிறப்ப நல்ல ரிலீஃப் கிடைக்குங்க. இப்போ இவ்வளோ சார் கிடைச்சிருக்குங்க. இது கூட நம்ம தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தேனும் ரொம்பவே நல்லதுங்க. நெஞ்சு சளி எல்லாத்தையும் நல்லா சரி செய்யுங்க. உங்களுக்கு இருமல் சரியாகிறத நீங்களே கண் கூட பார்ப்பீங்கங்க. கண்டிப்பாக இந்த சிரப் எடுத்துட்டு நம்ம சுடு தண்ணி குடிக்கணுங்க. சுடு தண்ணியே தான் ஃபுல்லாக குடிக்கணும். அப்போ தான் நல்லா சரியாகும். சளியை நல்லா கரைக்குங்க. கண்டிப்பாக இந்த ஹோம் ரெமெடியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வித்தியாசம் நல்லா தெரியுங்க. உங்களுக்கு சீக்கிரமே உடம்பு குணமாயிரும். இந்த ரெமெடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேங்க. கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனல் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.